Kavin Real Estate Suresh பேசுறேன். நம்ம இப்ப பார்க்க வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா Iyapanthangal ராமச்சந்திர ஹாஸ்பிடல் பக்கத்துல உள்ள வந்தீங்கன்னா ஒரு 1.2 km எக்ஸாக்ட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமச்சந்திர கேட்ல இருந்து இந்த லேண்டுக்கு லொகேட் பண்ணீங்க அப்படினா 1.2 km வரும். இங்க இருந்து பூந்தமல்லி ஹை ரோடுக்கு நீங்க டிஸ்டன்ஸ் பாத்தீங்க அப்படினா 900 மீட்டர் வரும். ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இது வந்து ஒரு வேக்கன்ட் லேண்ட். நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி ரோடு, நார்த் வெஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி இது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி ரோடு, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு. இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் அப்படியே போயிட்டு டெட் எண்ட் ஆகுது உங்களுக்கு. ஸ்ட்ரீட் வந்து டெட் எண்டுங்க. தார் ரோடு பண்ணியிருக்காங்க. பட் மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தில் இருக்குது உங்களுக்கு. பள்ளம் தான் க்ளீன் பண்ணி மண் அடித்து தான் நீங்கள் மேடு பண்ணி தான் வீடு கட்டுற மாதிரி இருக்கும். அது ஒன்று. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 30 ஃபீட் ரோடு ஓகே. நார்த் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி ரோடு. நார்த் சைடில் வந்து 16 அடி ரோடு தான் இருக்குது. வெஸ்ட் சைடில் தான் ரோடு வந்து பெருசாக இருக்குது. அதனால் நீங்கள் வெஸ்ட் சைட் ஃபேஸிங் வைக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. இல்லைனா நீங்கள் வந்து நார்த்தும் ஃபேஸிங் வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. வெஹிக்கிள் நிறுத்துறது நீங்கள் எதாவது பண்ணுறது மட்டும் 30 ஃபீட் ரோடில் பண்ணிக்கலாம். ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் இன்னும் வரல, மெட்ரோ வாட்டர் இன்னும் வரல. கண்டிப்பாக சீக்கிரமாக வந்துடும். ஏன்னா வெல் டெவலப்டு ஏரியா தான் இது உங்களுக்கு. 900 மீட்டரில் நீங்கள் போனீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஒர்க்குன்னு ஒரு 6 மாதத்தில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மெட்ரோ ஸ்டேஷன்லாம் போட்டாங்கன்னா கண்டிப்பாக எங்கெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டின்னும் போது நீங்கள் ஒரு பெனிஃபிட்டு கீழே ஏதாவது கடைகள் வச்சு கூட நீங்கள் கட்டலாம். நீங்கள் இங்கே கடைகள் வச்சாலும் ஷாப் போட்டாலும் நீங்கள் வந்து வரும். இல்லைனா ஒரு டாக்டர் பக்கத்தில் ராமச்சந்திரா இருக்கிறது, நான் ராமச்சந்திர டாக்டர் நம்ம கீழே கிளினிக் கட்டிட்டு நீங்கள் மேலே வந்து வீடு போட்டுக்கலாம். ட்ரைனேஜ் மெட்ரோ வாட்டர் மட்டும்தான் இன்னும் வரல. பக்கத்தில் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து டீசென்ட் பீப்புள் தான் இருக்காங்க உங்களுக்கு. பக்கத்தில் இதே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் மெட்ரோ வாட்டர்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து சீக்கிரம் ஒரு 6 மந்த்துக்குள்ளே அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பள்ளம் தான், மண் அடித்து தான் நீங்கள் ஹைட் ஏற்றி தான் பண்ண வேண்டியிருக்கும். அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட் உங்களுக்கு. cmda அப்ரூவல்ன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். லோன் போனோன்னா நீங்கள் லோன் போகலாம். ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.70 சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள். ப்ராப்பர்ட்டிக்கு நெகோசியேஷன் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து 50 அடின்றது வந்து 50 அடி, இந்த பக்கம் 50 அடி ஃப்ரண்டேஜ், அந்த பக்கம் 50 அடி ஃப்ரண்டேஜ். 50க்கு 50 2500 ஸ்கொயர் ஃபீட் வரும். போத்து சைடு வந்து 50 ஃபீட்டு. ஏன்னா ஒரு இடம் வந்து சின்னதாக இருக்கும், 30 ஃபீட்டில் ஃப்ரண்டேஜ் கம்மியாக இருக்கும். நார்த் சைடு வந்து 16 ஃபீட்டு ரோடு, அதில் வந்து கம்மியாக இருக்கும், எதுவும் கிடையாது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து 50 இருக்கிறதால எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் வந்து வாசல் பெருசாக வச்சுக்கலாம். நீங்கள் கார் பார்க்கிங் இந்த பக்கம் வாசல் வச்சுட்டு கூட இந்த பக்கம் கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள் சைடுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க எனக்கு வந்து கூப்பிடுங்க. கவின் ரியல் எஸ்டேட் சென்னை. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புகிறேன். இது மாதிரியான உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை கூப்பிடலாம். நாங்கள் சேல் பண்ணி தரோம். தேங்க்யூ.